இந்த மாதிரி நீங்களும் தூக்கத்துல இருந்து டக்குன்னு எழுந்திருக்கீங்களா? இல்ல மூச்சு திணறல் இருக்கா தூங்கும் போது? நம்ம கோவிட் டைம்ல பார்த்திருப்போம். நம்ம ஆக்சிஜன் லெவல்ஸ் 90 கீழே குறையும் போதே நம்ம எவ்வளவு டென்ஷன் ஆனோம். ஆனா நமக்கு ஸ்னோரிங் இல்ல அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் ஆப்னியா இருக்கும் போது நம்ம ஆக்சிஜன் லெவல்ஸ் 0க்கு கூட போகும்னு உங்களுக்கு தெரியுமா? இப்போ இந்த வீடியோ பாத்தீங்கன்னா இவரோட ஏர்வே நார்மலா ஏர் ஃப்ளோ ஆகுது. இப்போ ஸ்னோரிங் இருக்கும் போது நம்மளோட ஏர்வேல இருக்க ஸ்ட்ரக்சர்ஸ் வைப்ரேட் ஆகுறதுனால தான் அந்த கொரட்ட சவுண்ட் வருது. அதனால பார்ஷியலாவோ கம்ப்ளீட்டாவோ இந்த ஏர்வே அப்ஸ்ட்ரக்ட் ஆகுது. அதாவது டங்கும் இந்த ஜாவும் பின்னாடி போய் ஏர்வே கம்ப்ளீட்டா அப்ஸ்ட்ரக்ட் ஆகிறதுனால அவருக்கு மூச்சு இழுக்க முடியல. சோ பிரெயின் வந்து நம்ம ஆக்சிஜன் லெவல்ஸ் குறையுதுன்னு சென்ஸ் பண்ணி இவரை முழிக்க வைக்குது. அதாவது இவரு கண்ணு திறக்கல, ஆனா எழுந்துச்சு மூச்சு விட்டுட்டு திரும்பி தூங்குறாரு. இதனால என்ன ஆகுது? மல்டிபிள் டைம்ஸ் நம்ம தூக்கம் கெடுது. அது மட்டும் இல்லாம ஆக்சிஜன் லெவல்ஸும் நிறைய வாட்டி ஒரு நாளைக்கு குறையுது. ஒரு நாள் இல்ல, பல நாட்கள் தொடர்ந்து நடக்கும் போது நமக்கு ஹெல்த் டிசார்டர்ஸ் வருது. அதாவது டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால், கேன்சர், ஈவன் அல்சைமர்ஸ் வருதா கூட ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் வாழணும்னா நம்ம ஸ்லீப் ரிலேட்டட் டிசார்டர்ஸை கண்டுபிடிச்சு ட்ரீட் பண்ணணும்.